friends, welcome to Mithuntips. இன்னைக்கு நம்ம சேனல்ல பாஸ்மதியில சிக்கன் பிரியாணி வந்துட்டு எப்படி சூப்பரா செய்யலாம் அப்படினு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Mithuntips சேனலை இன்னும் நீங்க subscribe பண்ணலனா கீழ ரெட் கலர் subscribe பட்டன் இருக்கு. அதை press பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற bell ஐகானை மறக்காம press பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸா வரும். நீங்களும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: 1/2 கிலோ சிக்கன், 2 கப் பாஸ்மதி ரைஸ், முந்திரி, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, புதினா, மல்லித்தலை சிறிதளவு, தக்காளி 3, பெரிய வெங்காயம் 3, நெய் தேவையான அளவு, மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், பிரியாணி மசாலா 2 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் காரத்துக்கேற்ப, தயிர் 2 டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு 7, இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன். இப்போ ஊற வச்சிருக்கிற முந்திரி பருப்பு இந்த மாதிரி பேஸ்ட்டாக செஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா குக்கர் ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய், அதுக்கப்புறமா நெய் ரெண்டும் தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். இது நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம 2 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 4 முந்திரி பருப்பு, அதுக்கப்புறமா 3 கிராம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா அந்த வாசனை வந்ததுக்கப்புறமா நம்ம நீட்ட வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் இது கூட சேர்த்திடலாம். இப்போ இது கூடவே 4 பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா அந்த பிரியாணியில் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக நம்ம சேர்த்திருக்கோம். இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்திக்கலாம். அடிப்பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதே போல் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எண்ணெய் நல்லா மேலே மிதந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பொடியை நறுக்கி வச்சுருக்கிற 3 தக்காளி இது கூட சேர்த்திடலாம். அதுக்கப்புறமா புதினா மல்லித்தலை கொஞ்சம் ஒரு கைப்பிடி எடுத்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் மிதந்து வரணும். நம்ம போட்டிருந்த அந்த மல்லித்தலை புதினாலாம் பார்த்திங்கன்னா நல்லா இப்படி சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இது கூட சேர்த்திடலாம். 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கோம். அதை இது கூட சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த பிரியாணி மசாலா, அதுக்கப்புறமா மிளகாய் தூள் எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த சிக்கன் கூட பார்த்திங்கன்னா நல்லா அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகணும். ஸோ அது கூடவே நம்ம தயிர் 2 டேபிள் ஸ்பூன் போல் எடுத்துருந்தோம், அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே அந்த சிக்கனில் நல்லா ஒட்டி இருக்கும். கொஞ்சம் பார்த்திங்கன்னா அதில் எண்ணெய் மேலே வரணும். நல்லா குக் ஆச்சுன்னா தான் உங்களுக்கு எண்ணெய் மிதந்து வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு 15 மினிட்ஸ் போல் ஊற வச்சு அரைச்சி வச்சுருந்த முந்திரி பேஸ்ட் இது கூட சேர்த்திக்கலாம். அதுவும் இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறமா நம்ம இந்த அளவுக்கு எண்ணெய் மிதந்து வர்ற வரைக்கும் நம்ம சிக்கனை நல்லா குக் பண்ணிக்கலாம்.
அப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸ் இது கூட சேர்த்திடலாம். 2 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு 1க்கு 1.5 ரேஷியோவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். 2 சவுண்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு சுவையான பிரியாணி வந்துட்டு தயாராகிடுச்சு. இப்படி தான் வந்திருக்கு. ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. உங்களுக்கு சாப்பாடும் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. ஒரு தடவை ஃபுல்லாக வந்துட்டு கலந்து விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் வந்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இந்த ரெசிபி வந்துட்டு குயிக்காக தயாராகிடுச்சு. நீங்களும் உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.